அனைவருக்கும் வணக்கம். மூக்கு இல்லாத கிளி. இக்கதை ஒரு சின்ன கிளியின் அழகிய திறமை பற்றியது. ஒரு பசுமை நிற காட்டில் பலவிதமான பறவைகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அந்தக் காட்டில் கிளிகள் நிறைய இருந்தன. ஒவ்வொரு காலையிலும் அவை கூவி கூவி காட்டை முழுவதும் இனிய இசையால் எழுப்பின. அந்தக் கூட்டத்தில் ஒரு சிறிய கிளி இருந்தது. அது பிறந்த நாளிலிருந்தே வித்தியாசமானது. அதற்கு மூக்கு இல்லை. மூக்கு இல்லாத அந்தச் சிறிய கிளியும் மற்ற கிளிகளைப் போல வாழ முயன்றது. ஆனால் பாட முடியவில்லை. விதைகளை தின்னுவதும் அதற்கு மிகவும் கடினம். அதைக் கண்டு மற்ற கிளிகள் சிரித்தன. ஏய், இதைப் பார், மூக்கே இல்லாமல் கிளி என்கிறதா என்று அவை கிண்டலிட்டன. சிறிய கிளி மனம் நொந்தது. அது சோகமாக காடு முழுவதும் சுற்றித் திரிந்தது. பிறகு ஒரு பெரிய மாமரத்தின் கீழ் வந்து அமர்ந்தது. மரம் கேட்டது, என்ன சின்ன கிளி, ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? மரமே, எனக்கு மூக்கு இல்லை. அதனால் பாடவும் முடியவில்லை. யாரும் என்னுடன் பேசவோ விளையாடவோ விரும்பவில்லை என்று கிளி வருத்தத்துடன் சொன்னது. மரம் மெதுவாக புன்னகைத்தது. அது பிரச்சனை அல்ல, சின்ன கிளியே. ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கே உரிய திறமை இருக்கிறது. உன் மனம் தூய்மையுள்ளதாய் இருக்கிறது. அது ஒருநாள் உலகம் முழுவதும் கேட்கப்படும் என்றது. கிளி எதுவும் பேசாமல் மரத்தின் கிளையில் அமைதியாக அமர்ந்தது. அடுத்த நாள் காலை மழை பெய்தது. மூக்கு இல்லாத கிளி மரத்தின் கிளையில் அமர்ந்தது. மழைத்துளிகள் அதன் சிறகுகளின் மேல் விழுந்தன. அது சிறிது நிமிர்ந்து தனது சிறகுகளை அசைத்தது. அப்போதே அற்புதம் ஒன்று நிகழ்ந்தது. சிறகுகள் ஒன்றுடன் ஒன்று உரசியபோது இனிமையான சத்தம் எழுந்தது. அந்த ஒலி மழையின் ரிதத்துடன் கலந்து ஒரு புதிய இசையாக காற்றில் பறந்தது. அந்த இனிமையான சத்தத்தை கேட்ட மற்ற விலங்குகள் ஆச்சரியமடைந்தன. என்ன ஒரு அழகான இசை என்று மானும் மயிலும் தங்கள் தலைகளை நிமிர்த்தின. மற்ற கிளிகளும் நின்று கேட்டன. அவற்றின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. மரம் பெருமையாகச் சிரித்தது. நான் சொன்னது நினைவிருக்கிறதா கிளியே? ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு என்றது. சிறிய கிளி புன்னகையுடன் சொன்னது, நன்றி மரமே, நீ சொன்னது சரி. எல்லோருக்கும் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது என்று கிளி புன்னகைத்தது. அந்த நாளிலிருந்து யாரும் அதை மூக்கில்லா கிளி என்று அழைக்கவில்லை. இசைக்கிளி என்று அனைவரும் அழைத்தனர். அந்த சிறிய கிளி தனது சிறகுகளை விரித்து காற்றுடன் இணைந்து பாடியது. மழையும் காடும் மரங்களும் அதன் இனிய இசையில் ஒலித்து அசைந்தன. கதைப்பாடம். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை உள்ளது. மற்றவர்களைப் போல இல்லாதது குறை அல்ல. அது ஒரு புதிய அழகு. நன்றி.